இந்த ஒரு சம்மர் சீசன்ல பொலன்னு வெளுத்து வாங்குற வெயிலில் நம்ம உடம்ப ஜில் ஜில் கூல் பண்ண ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நீங்கள் போக போகிறோம். வாங்க போகலாம். நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருந்தாலும் தருமபுரி ஸ்ட்ரெயிட்டாக வாங்க. தருமபுரியிலேருந்து பைக்கு அண்டு பஸ் எல்லா அலவன்ஸும் இங்கே இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒகேனக்கல் பஸ் ஸ்டாப்புக்கே போகும். அங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணாங்கன்னா நம்ம ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் சேருவோம். இந்த சம்மர் சீசனில் குறைவான தண்ணி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் ஒரு 8 பேர் ஃபுல்லாக ஃபன் பண்ணிவிட்டு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணிட்டு நல்லா பேசிட்டு நல்லா சுற்றிட்டு செம்மையாக இருந்துச்சு. அது நம்ம ஒகேனக்கல்ல வந்து வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒகேனக்கலுக்கு ஃபேமஸான ஃபிஷ் குழம்பு தான். ஃபிஷ்ஷு ஃப்ரை, ரசம், ரைஸ் இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு கட்டிட்டு சாப்பிட்ட சாப்பாடுலேயே போதெல்லாம் ஏறிடுச்சு. அவ்வளோ சாப்பாடு நல்லா சாப்பிட்டு திருப்தியாக என்ஜாய் பண்ணி ஒரு நாள் ஒகேனக்கல்ல. ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள்.